ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு பாட்டில் பிடிக்கி வெயில் பாருங்க கைஸ். வெயில் செம்மையாக அடிக்குது கைஸ், வெயில் செம்மையாக அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரெண்டும் ஒரே சேம் பாட்டில் பொறுக்கிட்டு போய் ஃபேனில் வந்து ஐஸ் கட்டி போட்டு ஏசி மாரி கூலிங் வருமா. இப்போ நாம்பளும் செஞ்சு பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 பாட்டில் எடுத்துக்கிட்டு 2 பாட்டில் நான் சொல்கிற மாரி பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கோணுங்க. பிளேடில் வச்சு பாருங்கள் இந்த மூடி போடுற இடத்துக்கு ஒரு முக்கால்வாசி எடுத்துக்கிட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி சால்ட்ரிங் வச்சோடனே பாருங்க ரெண்டுமே நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ இதை கொண்டு போய் நம்ம ஃபேனில் எப்படி கட்டி எப்படி நமக்கு கூலிங் வருது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு செக்ஷன் பார்க்கலாம் வாங்க. கேஸ் இப்போ வந்து நம்ம 2 பாட்டிலையும் கட்டிக்கலாம். இந்த மூடி போட்டே இருக்கணும் கேஸ். இந்த மூடி வந்து நம்ம வந்து போட்டே இருக்கணும். இப்போ வந்து கட்டு கம்பி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கயிறு இருந்தாலும் கட்டிக்கலாம், இல்லை கட்டு கம்பி இருந்தாலும் நைனான் கயிறு எதுனாலும் கட்டிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்படி தான் கட்டப்போகிறேன். இப்போ வந்து முதல்ல ஹலோ கைஸ், ஐஸ் கட்டி வாங்கி இருந்தாச்சு. நம்ம இப்போ உடைக்கணுங்க. அதாவது காய்க்கிலிருந்து எடுத்தால் தூக்கில் போயிடும். இப்படி ஓட்டுறோம், அப்போ தான் கீழே செய்யாது. அது நமக்கு நல்லா இருக்குது கைஸ். கைஸ் ஐஸ் கட்டி அள்ளி போடலாம். அப்படிதாம்மா போடலாம் கைஸ். கையே வலிக்குது கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டாச்சு. பாருங்க கைஸ், ஐஸ் கட்டி போட்டாச்சு. எப்படி ஜில்னஸ் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இது கீழே மொத்தத்தில் சாக்கு போட்டுக்கலாம் கைஸ். சாக்கு கைஸ் ரியலாக பார்த்தீங்கன்னா ஜில்னஸ் கண்டிப்பாக வருதுங்க. பாருங்கள் ஐஸ் கட்டி போடும்போது ரியலாக கூலிங் வருதுங்க. பக்கத்தில் இருந்தாலும் ஃபுல்லாக கூலிங் வருதுங்க கைஸ். ரியலாக கூலிங் வருது. நிஜமான இந்த பாருங்கள் வெயில், இந்த வெயில் அடிக்குது வெயிலில். ஆனால் இங்கே வந்து நமக்கு கூலிங்கு, அதாவது ஏசியே இல்லாமல் ஃபேன் மூலியமாக கூலிங் வந்து வர வைக்க முடியுங்க. ஐஸ் கட்டி இது பாருங்கள். இப்போ ஒரு 1/4 மணி நேரமாக ஓடிட்டுருக்கு. வெயிலில் இருந்த களைப்பாக வந்ததுக்கு நிஜமையிலுமே கூலிங் நல்லாவே இருக்குங்க. பாருங்க எப்படி உருகுதுன்ட்டு. ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகுது. சில்னஸ் சூப்பர்ங்க, சக்ஸஸ்.